ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட செய்கிற சமையலை இன்னும் ருசியாக்கிறதுக்கு இந்த வீடியோவில் டிப்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா ஃபுல்லும் பாருங்கள். அதோட நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் வர வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பாக நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சமைக்கும்போது நம்மளே அறியாமல் சில டைம் வந்து காரம் கொஞ்சம் கூடி போயிடும். அதை வந்து எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசனையாக இருக்கும். காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் பரவாயில்ல, காரம் கம்மியாக எடுத்துக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காரம் கூடுனாவே பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக குடிச்சிட்டு சாப்பிடவே முடியாமல் போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லெமன் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குருவெல்லாம் எடுத்துகிட்டு அதோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு அரை லெமன் வாக்கில் பிழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காரத்தை வந்து அந்த லெமனோட ஜூஸ் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். இது வந்து சிக்கன் பிரியாணி தான் தாளித்து விட்டுருக்கிறேன், குக்கரில் வச்சுருக்கிறேன். அதுக்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம குழம்பு எந்த மாதிரி குழம்பு வச்சாலுமே பார்த்திங்கன்னா லெமன் லாஸ்ட்டாக வந்து பிழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காரம் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா தக்காளி சாதம், இல்லை அப்படின்னாலும் நம்ம ஃப்ரைட் ரைஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு எதுக்காக இருந்தாலுமே வந்து நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஈக்குவலாக இருக்கும் காரம். அதே மாதிரி புளிக்குழம்புக்கு நம்ம எது வச்சாலுமே பார்த்திங்கன்னா லெமன் லாஸ்ட்டாக பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வறுக்கிறது பொரிக்கிறது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த டிப்பை நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி வந்து நிறைய விதமாக வைக்கலாம். இதுக்கு முன்னாடி டிப்லேயே பார்த்துருப்பீங்க, குக்கரில் வந்து தாளித்து விட்டு நான் வேக வச்சு எடுத்துருந்துருப்பேன். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே உப்பு காரமெல்லாம் அந்த சிக்கன் பீஸில் வந்து நிறைய பிடிக்கணும், நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும், சிக்கன் பீஸும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்னா மசாலாவில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு சாதாரணமாக நம்ம சிக்கன் 65 போடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு மசாலா ரெடி பண்ணி நம்ம வந்து தம் போட்டு சிக்கன் பிரியாணி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட வாசமும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த டைமில் செஞ்சிட்ருக்கிறேன். சாதாரணமாக நம்ம குக்கர்லேயோ பாத்திரத்துலேயோ நம்ம வந்து கறியை தாளித்து விட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த கறி பீஸில் வந்து அந்தளவுக்கு உப்பு காரம் ஒட்டாத மாதிரி இருக்கும் சில டைம். அப்படி இருக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது எல்லாத்துக்குமே தெரியும். சில குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, சில குழந்தைங்க வந்து பிடிக்காத மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்தாவே ஆகாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா குழந்தைகளுக்குமே பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி நமக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து இந்த நெல்லிக்காய் செய்ய போகிறோம். ஊறுகாய் செய்யலாம், அதுவும் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த மெத்தடில் இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் போயில வரையில் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு சீக்கிரமாகவே தீர்த்துருவோம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வந்து நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஒரு 5-6, இப்போ வந்து 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா ஒரு 4-5 வாக்கில் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து 2 உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. கழுவி தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டோம். அதே சமயம் நான் அந்த மேலே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தேன். நெல்லிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன். அது வந்து நல்லா சூடாகி வந்துட்டுருக்குது. அந்த டைமில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வாக்கில் உப்பு சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காயை வந்து லேசாக கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லும் கட் பண்ணாமல் லேசாக கீறி விட்டுக்கலாம். அந்த உப்பு காரமெல்லாம் உள்ளே ஏறுற அளவுக்கு நம்ம வந்து கீறி விட்டுக்கிறோம். இந்த நெல்லிக்காயில் தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கணும். ரொம்ப நாளைக்கு இருந்துச்சு அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கணும். அப்படிங்கிறனால நம்ம தண்ணி இருந்தது எல்லாமே நல்லா ஈரமாக இருந்ததை தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம போட்ட உப்பு வந்து லேசாக கரைஞ்சிருச்சு, கொதி வர்ற டைமும் ஆயிடுச்சு. அந்த டைமில் நம்ம கழுவி தொடச்சி வச்சுருந்தா நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருந்தோம். தண்ணியில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வாக்கில் கல்லுப்பு சேர்த்துட்டு அது லேசாக கொதி வர டைமில் நம்ம வந்து நெல்லிக்காவை சேர்த்துருக்குறோம். அதுக்கு காரத்துக்காக நம்ம வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகாய் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துட்டு அதை வந்து லேசாக கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிச்சிட்ருக்க தேவையில்லை.
இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பின்னாடி நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இருந்தாலும் கெட்டும் போகாது. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு இருக்காது. அடிக்கடி நம்ம எடுத்து சாப்பிட்டும் போடுவோம். பெரிய நெல்லிக்காய்னாவே பார்த்திங்கன்னா கடிக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்லா சாஃப்டாயிரும். அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த பச்சை மிளகாயோட காரம் எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேரளாவிலலாம் பார்த்திங்கன்னா உப்பிலிட்ட நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நெல்லிக்காய் சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணி நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வேஸ்ட்டாக ஊற்றிட வேண்டாம். அது வந்து நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ அதில் வந்து குழம்பு ரசம் எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்த டிப்பாக நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா எல்கேஜி யூகேஜி இப்போ தான் ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்குறோம். அவங்களுக்கு வந்து சாப்பிடவே தெரியாது, சாதமெல்லாம் எடுத்து சாப்பிட தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம ஸ்கூலுக்கு தாட்டி வர்றது கொஞ்சம் பயமாகவே இருக்கும். எப்படி சாப்பிட்டு வராளோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி. எங்கள் வீட்லேயும் அப்படி ஒரு குட்டீஸ் இருக்குது. அவளுக்கு நான் வந்து எப்படி செஞ்சு கொடுத்துவிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிஃபன் ஐட்டம்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து தோசை தான் டெய்லியும் வந்து தோசை அந்த மாதிரி தான் கொடுத்து விட்றது. வெறும் தோசையாகவே கொடுத்துட்டு இருந்தாலும் அதில் வந்து எதுவுமே இல்லை, சத்தே இருக்காது பார்த்திங்களா? அதனால் தோசை மாவில் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சுட்டு கொடுக்கும்போது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை தோசை அப்படின்னா நாளைக்கு வந்து பீட்ரூட்டு கேரட்டு கொஞ்சமாக கீரை கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி நல்லா அரைச்சிட்டு உள்ளே கலந்துட்டு நம்ம சுட்டு கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தொட்டுக்கும் எதுவும் தேவையில்லை. குட்டீஸ் வந்து மிச்சம் வைக்காமல் விரும்பி எடுத்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. நமக்கும் எந்த டென்ஷனும் இருக்காது. அதே சமயம் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே கொடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அது சாப்பிட்டு வருதா அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். இது வந்து சாதம் சாப்பிட்டு பழகாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியும் கொடுத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு குட்டி ஐடியா தான். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி கொடுத்து விட்டு பாருங்கள். அடுத்ததாக நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு தட்டில் கொஞ்சம் பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2-3 எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி காரத்துக்கு வரமிளகா ஒரு 4-5 எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து கருக விடாமல் வறுத்தெடுத்துக்க போகிறோம். வறுத்தெடுத்துட்டு நல்லா ஆறின பின்னாடி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த குழம்புக்காக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் நம்ம டைம் இருக்கும்போது கொஞ்சம் பல்காக செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற மசாலா பொடியை காட்டிலும் இது வந்து வாசமும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துட்டு சூடாறின பின்னாடி நம்ம அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பொடியாகணும், நல்லா நைஸாக பொடியாகணுங்கிறது கூட இல்லை, லேசாக தெரியாக இருந்தாலும் கூட நல்லா தான் இருக்கும். சிக்கன் வறுவலுக்காக இருக்கட்டும், மட்டன் குழம்புக்காக இருக்கட்டும், இல்லை மீனாக இருக்கட்டும், இல்லை நம்ம என்ன தக்காளி சாப்பாடு, பிரியாணி இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொடி போதும் நம்மளோட சமையலை வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் மாற்றிடும். பாவக்காய் குழம்புக்குமே நான் இந்த பொடி தான் சேர்த்துருந்தேன். அதே மாதிரி வெண்டைக்காய் புளி குழம்பாக இருக்கட்டும், கத்திரிக்காய் புளி குழம்பு, இல்லைன்னா வத்த குழம்பு, இந்த மாதிரி எது வச்சாலுமே இந்த பொடி ஒரு பொடி போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் முட்டை ஆம்லேட் செஞ்சிட்ருக்கிறேன். முட்டை ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா அந்த ஒரு பொருள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து பால் தான் சேர்த்துட்ருக்கிறேன். பால் வந்து 1/2 ஸ்பூன் 1 ஸ்பூன் வகையில் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டைக்கு 1/2 ஸ்பூனுங்கிற விதமாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஆம்லேட் செஞ்சு பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆம்லேட் செஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பால் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா திருப்பி போடும்போதெல்லாம் வந்து பிஞ்சு பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அளவாக பால் சேர்த்தா போதும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம முட்டை வறுவல் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு செய்யும்போது அதுவும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே நிறுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் சொல்லிக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.